வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா mahindra arjun 555di ultra-1 மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா 2012 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. ஆயில் பிரேக்கு டுவல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் மட்டும் இல்லைங்க, டாப் இருக்குங்க, ஊக்கு பட்டு கை செட்டு சைடு சேர்ந்து ஃபுல் செட்டிங்ஸோடு வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் மட்டும் இல்லை. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் வந்து ஒரிஜினல் டயர் தான். 85 to 90% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க, பட்டன் போடுற கண்டிஷனில் இருக்குது. புக் கண்டிஷன் பார்க்கும்போது 2 ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட் இல்லை, எஃப்சி வந்து கரண்டில் இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாமக்கல் பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 3,70,000 ரூபா கேட்குறாங்க. இந்த விலை நேரில் போய் பார்க்கும்போது அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் நாமக்கல் பக்கத்தில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.